ஸ்லைமும் உள்ளே போட்டுருவோமா? ஹலோ காய்ஸ், வெல்கம் டு யுவர் சேனல். இன்றைக்கி நம்ம கையில் வந்து பார்த்தீங்கன்னா 2 கலரில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைம் இருக்குது. ஸோ இந்த ஸ்லைம் வந்து என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, பிரித்து இந்த ஸ்லைம் எப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, இந்த ஸ்லைமை எண்ணெயில் போட்டு பொரிச்சா என்ன ஆகும். ஸோ நான் யாரும் யோசிச்சிருக்க மாட்டேன், ட்ரை பண்ணி பார்த்துருக்க மாட்டோம். அதுதான் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மகிட்ட 2 கலர் ஸ்லைம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் இந்த க்ரீன் கலர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஓப்பன் பண்ணும்போதே சூப்பராக இருக்குது. இன்னைக்கு தான் முதல் ஸ்லைமை கையில் தோடுறேன். ஸோ நம்ம மேக் பண்ணது, அதுக்கப்புறம் நேச்சுரல் ஸ்லைம் நீ கையில் தோடுறேன். எடுத்து பார்க்கலாம். டப்பாக்குள்ளே ஒட்டிக்கிட்டு இருக்கு, வர மாட்டேங்குது. இங்கே பாருங்கள், இதுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா டாய்ஸ், அந்த கீ செயினில் உள்ள மாதிரி பொம்மையெல்லாம் அந்த டப்பாக்கில் வச்சுருக்காங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. இந்த டாய்ஸ் ஒன்று இருந்துச்சு இதுக்குள்ளே, நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் மிச்ச ஸ்லைம் கொஞ்சம் இதுக்குள்ள இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஸ்டாராக வந்து பாருங்கள், அந்த இது சிங்கனா மாதிரி உள்ள போட்டிருக்காங்க டப்பாக்குள்ளே. சூப்பராக ஸ்லைம் வந்து வேறு லெவலு. எல்லா ஸ்லைம் எடுத்தாச்சு. ஸோ இங்கே பாருங்கள், இதான் நம்ம க்ரீன் கலர் ஸ்லைம். சூப்பராக இருக்குது, இழுக்கும் போதே நல்லா இருக்குது. பட் பீது என்னன்னு தெரில, ஆனால் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. அம்மா நல்லா இருக்குது. வேற லெவல். சூப்பராக வருது பாருங்க. ஸோ நம்மளோட க்ரீன் கலர் ஸ்லைம் பிரிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் ஸ்லைம் இருக்குது, இதை பிரித்து பார்த்துடலாம். நம்மளுடைய ப்ளூ கலர் ஸ்லைம் உண்மையிலேயே க்ரீனோட சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இங்கே பாருங்கள், ப்ளூ கலர் ஸ்லைம் நல்லா இருக்குது. கேட்ச் வேறு லெவல். க்ரீன் கலர், ப்ளூ கலர் சூப்பராக ஃப்ரெண்ட்ஸ். 2 கலர் ஸ்லைமை என்ன பண்ண போகிறோம் பார்த்தீங்கன்னா, எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். ஸோ எண்ணெயில் போட்டு பொரிச்சா என்ன ஆகும், ரொம்ப ஒரு ஆச்சரியம் தான் இருக்குது. வாங்க ட்ரை பண்ணி பார்த்துலாம். எண்ணெயில் போட்டு பொரிச்சு பார்த்துடலாம். ஸ்லைமை பொரிச்சா என்ன ஆகும் அப்படின்னு ஒரு கிரேஸான ஒரு ஐடியா தோணுச்சு. அதுக்கான இதை ட்ரை பண்ணுறோம். ஸோ அதை யாரும் வீட்டில் தயவு செஞ்சு ட்ரை பண்ணாதீங்க. ஜஸ்ட் என்டர்டைன்மெண்ட் பர்பஸாக ஒத்தி இந்த வீடியோ எடுத்துங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்டவ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடாய் ரெடியாக இருக்குது. நம்மளோட ஸ்லைமும் ரெடியாக இருக்குது. ஸ்டவ்வை பற்ற வச்சு கடாயை காய வச்சு எண்ணெயை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்மளுடைய ஸ்லைமை பொரிக்க ஆரம்பிச்சிடலாம். நம்ம ஸ்டவ் வந்து பார்த்தீங்கன்னா பற்ற வச்சு நம்மளோட கடாயை காய வச்சிடலாம். எண்ணெயை ஊற்றி காய வச்சிடலாம். நம்மளோட எண்ணெய் வந்து செம்மையாக காஞ்சிக்கிட்டு இருக்கு. காஞ்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்லைம் உள்ளே போட்டு என்ன சொல்லி பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட எண்ணெய் வந்து செம்மையாக காஞ்சிருச்சு. நம்மளோட ஸ்லைம் வந்து எண்ணெய்க்குள்ள போட்டு எப்படி தான் புரியுது அப்படின்னு சொல்லி வாங்க பார்க்கலாம். ஸோ நம்ம 2 கலர் ஸ்லைம் இருக்கு. ஃபர்ஸ்ட் தடவை பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஸ்லைம் போட்டு பார்ப்போம் என்ன ஆகுதுன்னு. பார்த்தீங்கன்னா பஜ்ஜி மாதிரி பொரிஞ்சுக்கிட்டே இருக்கு பாருங்க. ஸ்லைம் பஜ்ஜி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லைம் பஜ்ஜி ரெடி ஆகிட்டு இருக்கு. வேற லெவலாக இருக்கு ஸ்லைம் பஜ்ஜி. இங்கே பாருங்க ஸ்லைம் வந்து எப்படி பொரியுதுன்னு. பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் போட்டாச்சு. அடுத்து வந்து க்ரீன் கொஞ்சம் போடலாம். அப்படிக்கிட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர் பஜ்ஜி போடலாம். ஸ்லைமை வந்து பஜ்ஜி ஆக்கலாம் அப்படின்னு தான் தெரியுது. ஸோ ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஸ்லைமும் வந்து டோட்டலாக உள்ளே போட போகிறோம். என்ன ஆகும்னு தெரில. ஸோ டோட்டலாக உள்ளே போட்டுருவோமா? எல்லா ஸ்லைமும் உள்ளே போட்டுருவோமா? எப்படி பொரியுது பாருங்க எண்ணெயில் நம்மளோட ஸ்லைம் வந்து.
கருகிருச்சு ஸ்லேமாக. அது வேறு என்ன மாதிரி தெரியல எனக்கு. ஸோ ஃபைனலில் வந்து நமக்கு வந்து என்ன தான் அவுட்புட் வருதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். A few moments later. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய இது செம்மையாக வெந்துருச்சு. பார்த்தீங்கன்னா ஒரு 3 நூலை வர ஆரம்பிச்சிருச்சு ஸ்லைம் வந்து. பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஸ்லேம் வந்து இப்போ என்னது பஜ்ஜி ஆகும் நினச்சே பார்த்தீங்கன்னா குச்சி முட்டை ஆயிடுச்சு. நமக்கு திரும்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்லேமாகவே கிடச்சிருச்சு. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அப்படியே வெந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஸ்லேமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி மாறிடுச்சு பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக. பட் வந்து நான் இந்த மாதிரி ஆகும்னு சொல்லி சத்தியம் நினச்சி கூட பார்க்கல. வேறு லெவலாக இருக்குது. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ரூல்ஸ் தரமான ஐடியா வந்து நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா செய்கிறோம். ஸோ இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணாதீங்க. வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். பார்க்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பிள்ளைங்க ஆல்கம் கொடுத்து வச்சுங்க. ஓகே, தேங்க் யூ ஃபார் வாட்சிங் டைம் பாஸ் சப்ஸ்கிரைபர்ஸ்.